ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. சட்டி நல்லா சூடாகட்டும். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே வடகம் சேர்த்துப்போம். வடகம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிய விட்டுடுங்க. வடகம் நல்லா பொரிஞ்ச உடனே நான் இங்கே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரியட்டும். அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துப்போம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடுங்க. அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துப்போம். அப்புறம் நான் இங்கே தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடுங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள், அப்புறம் கலந்த மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இங்கே ஆல்ரெடி புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப் தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. இந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா அந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் மீன் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் இங்கே எடுத்து வச்ச மீனை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு அதையும் திரும்ப ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ மீன் நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி.